இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அட்ஜஸ்டபிள் ஃபூட்டர். இந்த ஃபூட்டரை போட்டு நம்ம வந்து இந்த மாதிரி ஸ்டோனும் தைக்க முடியும், பைப்பிங்கும் பண்ண முடியும், கிளாத்தோட எட்ஜிலையும் தைக்க முடியும். உங்களுக்கு ஸ்டிச் பண்ணி காமிக்கிறேன். ஸ்டிச் பண்ணுறதுக்கு முன்னாடி எப்பவும் பண்ணுற மாதிரி நூலை பிடிச்சி நீடில் டவுன் பண்ணிக்கணும். நெக்ஸ்ட்டு வந்துட்டு நம்ம பெடலை கால் வச்சு ஸ்டிச் பண்ணிக்கலாம். நம்மளால் எந்த அளவுக்கு வேணாலும் எட்ஜில் தைக்க முடியும். ஸ்டோன் வந்துட்டு அடிப்படாமல் ஃப்ரீயாக மூவ் ஆகும். அதே மாதிரி இந்த ஃபூட்டர் உங்களுக்கு நீடு இருந்துச்சுன்னா டிஸ்பிளே தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்ம வந்து கொரியர் மூலியமாக எல்லா ஏரியாவுக்கும் அமைச்சிக்கிட்டு இருக்கோம். நம்மளோட லொக்கேஷன் வந்து சென்னையில் இருக்குது. சேல்ஸ் அண்ட் சர்வீஸ் ரெண்டுமே பண்ணி கொடுத்துட்ருக்கோம். எல்லா டைப் ஆஃப் ஃபூட்டரும் நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். ட்வின் நீடில், பின் டெக்கிங் ஃபூட்டு, கேதரிங் ஃபூட்டர், A to Z எல்லாமே பண்ணிக்கிட்டு இருக்கோம். நம்ம டேபிள் டாப் ஸ்பேர் பார்ட்ஸ் எல்லாமே பண்ணிக்கிட்டு இருக்கோம். பாபின், நீடில், ஆயில் எல்லாமே பண்ணிக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு நீடு இருந்துச்சுன்னா டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷன்லேயும் நம்பர் தரேன். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.